மாசம் நல்லபடியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். தண்ணீர் தின கவிதை. அவனியே விண்ணின்று நோக்கினான் நீர்கோளமாய், அவனியே விண்ணின்று நோக்கினான் நீர்கோளமாய். ஆழ்கடலில் கரை நின்று ரசித்தோம் நீர் பற்றாய், ஆழ்கடலில் கரை நின்று ரசித்தோம் நீர் போறாய். இசை பாடும் நதியை கண்டோம் நீரோட்டமாய், இசை பாடும் நதியை கண்டோம் நீரோட்டமாய். ஈசனின் தலைமுடியில் பார்த்தோம் நீரூற்ற, ஈசனின் தலைமுடியில் பார்த்தோம் நீரூற்ற. உலகின் பரப்பில் நோக்கினோம் நீர் படுக்கைகளாய், உலகின் பரப்பில் நோக்கினோம் நீர் படுக்கைகளாய். ஊற்றி நீரை வியந்து ருசித்தோம் நீர் அமுதமை, ஊற்றி நீரை வியந்து ருசித்தோம் நீர் அமுதமை. ஐயம் தீர ரசித்தோம், ஐயம் தீர ரசித்தோம் மூலத்தில் செலுக்கையில் ஒடுக்கியவை செலுக்கையில் பார்த்தோம். என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் எம்முத்திகா, தேவகோட்டை சேர்மன் மாணிக்க. வாசகம் நடுநிலைப்படி 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். தண்ணீர் தினப்பேச்சு. நீரின் தேவை என்றும் தேவை, நீரின் தேவை என்றும் தேவை. வாழும் உயிர்களுக்கு அடிப்படை தேவை, வாழும் உயிர்களுக்கு அடிப்படை தேவை. நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உலகு. நீரே நீரே இங்கே எல்லாம் நீரே, நீரே நீரே இங்கே எல்லாம் நீரே. இந்த பூமியில் அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ நீர் அவசியம் என்பதை புரிந்து கொண்ட வள்ளுவர் நீரின்றி அமையாது உலகு என்கிறார். இயற்கையின் வரப்பிரசாதம் நீர் என்பதை உணர்த்தும் விதமாக ஆண்டுதோறும் மார்ச் மாதம் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வாழ்ந்த முன்னோர்கள் தண்ணீரை தெய்வமாக வணங்கி வந்துள்ளனர். பூமியில் கிடைக்கும் நீரில் சுமார் 97.5% நீர் உப்பு நீராகவும் 2.5% நீர் தண்ணீராகவும் காணப்படுகிறது. நீரின் இன்றியமையாமையை புரிந்து செயல்பட வேண்டும். நமது தேவைகளுக்கு மட்டுமல்லாமல் மின்சார உற்பத்திக்கும் மற்றும் விவசாயத்திற்கும் நீர் பயன்படுகிறது. மனித வாழ்வின் அடித்தளம் நீராகும். ஆனால் நீர்நிலைகள் மனிதனின் செயல்பாட்டினால் மாசடைகின்றன. தொழிற்சாலை கழிவுகள், வீட்டு கழிவுகள், மருத்துவ கழிவுகள் ஆகியவற்றை தண்ணீரில் கலப்பதால் நீர் மாசடைகிறது. தண்ணீர் உலகின் அமிர்தம், அதை சேமிப்பது அவசியம் என்ற பொன்மொழியை போல நீர் வளத்தை பாதுகாத்து நீர் நிலைகளை சேமிப்பது நமது முதன்மை கடமையாகும். இயற்கை காடுகளை பாதுகாக்க வேண்டும். வீடுதோறும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்க வேண்டும். சிக்கனமான நீர்ப்பாசன முறையை பயன்படுத்த வேண்டும். வீடுதோறும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைத்து மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். தண்ணீர் எல்லோருக்கும் உயிர் நீர் என்பதை உணர்ந்து அன்றாட நாம் பயன்படுத்தும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். உலக தண்ணீர் தினமான இன்று நாம் அனைவரும் தண்ணீரை நம் உயிர் போல் காப்போம் என்று மனதார உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு அதை காப்பாற்ற பாடுபடுவோம். வான் தரும் மழை அதை வீணாக்குவது பிழை, வான் தரும் மழை அதை வீணாக்குவது பிழை. இன்றைய தேவைக்கு மழை தரும் பூமி, நாளைய தேவைக்கு மழை நீரை சேமி. இன்றைய தேவைக்கு மழை தரும் பூமி, நாளைய தேவைக்கு மழை நீரை சேமி. மரம் வளர்ப்போம், மழை நீரை காப்போம். மரம் வளர்ப்போம், மழை நீரை சேமிப்போம். நன்றி, வணக்கம்.